ஒர்க்கிங் கண்டிஷன்ல இல்லாத ஒரு பழைய ஹோம் தியேட்டர் ரெடி பண்ணி இந்த மாதிரி ப்ளூடூத் மாடியூல் அட்டாச் பண்ணி ஒர்க்கிங் கண்டிஷனா மாத்திருக்கோம். அது எப்படி ரெடி பண்ணா நீங்க ஃபுல் டீடைலா பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க பார்த்துக்கிறது மாதிரி ஸ்டேக்கிங் ஃபோன் நான் உங்க மாதிரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஹோம் தியேட்டர் தான் இன்னைக்கு ரிப்பேர் பண்ண போறோம். இந்த ஹோம் தியேட்டரை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் தான் வந்துச்சு. ப்ளூடூத் ஆப்ஷன் மட்டும் ஒழுங்கா ஒர்க் ஆகாம இருந்துச்சு. அப்படியே போக போக அந்த MP3 மாடியூல் டோட்டலா ஒர்க் ஆகாம பவர் சப்ளை வராம டோட்டலா அப்படியே ரிப்பேர் ஆயிடுச்சு. உடனே அதை அப்படியே ஒரு ஓரமா போட்டாச்சு. இன்னைக்கு என்ன ப்ராப்ளம்னு எடுத்து ரிப்பேர் பண்றதுக்காக எடுத்து பார்க்க. நமக்கு இதை பொறுத்த வரைக்கும் இப்போ கண்டிஷன் பாத்தீங்கன்னா நமக்கு ஸ்பீக்கர் வயர்ஸ்லாம் கட் ஆயிருக்கு. பட் அது கூட நமக்கு முக்கியம் இல்ல. இந்த மெயின் இந்த MP3 மாடியூல் நமக்கு வந்து ஒர்க் ஆகல. இதை நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ண போறோம். ஸோ நான் அந்த ஸ்க்ரூ எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த MP3 மாடியூல கனெக்ட் ஆகிருக்கிற எல்லா வயர்ஸையும் டிஸ்கனெக்ட் பண்ண வேண்டியிருக்கும். டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த MP3 மாடியூல ரீப்ளேஸ் பண்ணும்போது இதே டைப்பை ரீப்ளேஸ் பண்ண போறது கிடையாது. ஏன்னா நமக்கு நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. இந்த டைப் MP3 மாடியூல் பொறுத்த வரைக்கும் நமக்கு இதோட மோட் ஆப்ஷன்ஸ்லாம் இதோட சேர்ந்து வராது. நமக்கு தனியாக கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். அது போக USB போர்ட்லாம் இதுல வந்து டேரக்டா வராது. நமக்கு தனியாக அடிஷனலாக மாட்ட வேண்டியிருக்கும். அதனால நான் இந்த மாதிரி MP3 மாடியூல் யூஸ் பண்ண போறேன். இந்த டைப் நமக்கு பிரைஸ்மே 100 rupees தான். நமக்கு மோட் ஆப்ஷன் USB எல்லாமே சேர்ந்தே வந்துடும். நம்ம பவர் சப்ளை பொறுத்த வரைக்கும் இந்த சைட்ல நம்ம வந்து 5 volt பவர் சப்ளை கொடுக்கணும். இந்த சைட்ல ஆடியோ இன்புட்டும் கொடுத்துருக்காங்க, ஆடியோ அவுட்புட். ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஆடியோ இன்புட், அது நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை. பக்கத்தில் இருக்கிற ஆடியோ அவுட்புட் போர்டை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுல இருக்கிற இந்த மோட் ஆப்ஷன், இந்த USB போர்ட் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த டோட்டல் PCB நமக்கு தேவை இருக்காது. அதோட எல்லா வயசையும் டிஸ்கனெக்ட் பண்ணி தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு சப்வூஃபர் கொடுத்துருக்காங்க. சப்வூஃபரோட ஹெல்த்துமே நல்லா தான் இருக்கு. நான் செக் பண்ணி பார்த்தேன். பக்கத்தில் நமக்கு அந்த வால்யூம் பேஸ் கண்ட்ரோல்லாம் கொடுத்துருக்காங்க. பின்னாடி நம்மளோட பேக் பேனல ரிமூவ் பண்ணிக்கலாம். இது கூட தான் நமக்கு வந்து டோட்டல் எல்லாமே இருக்கும் ஆடியோ போர்ட்ல இருந்து. இப்போ இந்த டோட்டலா அந்த பேக் பேனோட எல்லா ஸ்க்ரூஸையும் ரிமூவ் பண்ணிக்கிட்டு பேக் பேனல் ஓப்பன் பண்ணி பார்க்கேன். உள்ள நமக்கு டிரான்ஸ்ஃபார்மரும் பக்கத்துல நமக்கு வந்து ஆம்பிளிஃபையர் போர்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணிருப்பாங்க. நேம் வந்து 7805. இந்த டிரான்சிஸ்டர் பொறுத்த வரைக்கும் 12 volt சப்ளையை 5 volt கன்வெர்ட் பண்ணும். நமக்கு முன்னாடி ஒரு MP3 மாடியூல் யூஸ் பண்ணிருப்போம்ல, அதுக்கு 5 volt தேவைப்படும். அதுக்காக தான் யூஸ் பண்றோம். நமக்கு ஸ்பீக்கர் வேஸ்ட்டை பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற 2 வயசு நமக்கு வந்து லெஃப்ட் ஸ்பீக்கருக்கும் ரைட் ஸ்பீக்கருக்கும். அடுத்து இருக்கிற அந்த பெரிய வயர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சப்வூஃபருக்காக அந்த ஸ்பீக்கர் வயர். இப்போ இந்த இடத்துல நமக்கு கலர் கலராக வயர்ஸ் இருக்கா. இது எதுக்குன்னா நமக்கு முன்னாடி வந்து கண்ட்ரோல், ஆடியோ கண்ட்ரோல், வால்யூம், பேஸ், ட்ரிபிள் இந்த கண்ட்ரோலுக்கு அந்த வயர் யூஸ் பண்ணுறோம். நமக்கு இதனால ஆம்பிளிஃபையர் போர்டோ இல்லை டிரான்ஸ்ஃபார்மர் நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே ப்ராப்பராக இருக்கு. ஸோ நான் அப்படியே தான் க்ளோஸ் பண்ணி எல்லா ஸ்க்ரூவே ஃபிக்ஸ் பண்ணி பேக் பண்ணல க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட்ல இருக்கிற வயர் கனெக்ஷன்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்ல 5 volt பவர் சப்ளை ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நம்மளோட ஆடியோ போர்டுக்கு கொடுக்க வேண்டிய 5 volt பவர் சப்ளை. அடுத்து இருக்கிறது நமக்கு ஆக்ஸ் இன்புட், அதாவது நம்ம இது தேவைப்படுது. நம்மளோட போர்ட்லேயே ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு ஆக்ஸ் இருக்கு. ஸோ இது தேவையில்லை. அடுத்து இருக்கிறது முக்கியமான கேபிள், ஆடியோ கேபிள். MP3லேருந்து வர ஆடியோ அவுட்புட்டை எடுத்து நம்ம ஆம்பிளிஃபையர் போர்டுக்கு ஆடியோ இன்புட்டாக கொடுக்கணும். அது நமக்கு இப்போ பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நமக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்போம், நமக்கு இந்த மோட் ஆப்ஷன் இருக்கா, இது வந்து பழைய இதில் இருக்காது. அதுக்காக இதே மாதிரி யூஸ் பண்ணியிருப்போம். இதை கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு வயர் யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த வயர் இந்த கனெக்டரோட சேர்ந்து வந்திருக்கு. அந்த வயர்ல நமக்கு தேவைப்படாது. ஸோ அந்த லாஸ்ட் இருக்கிற வயர்லாம் கட் பண்ணிக்கலாம். நமக்கு முதல்ல இருக்கிற அந்த 3 வயர், அதாவது ரைட் அவுட்புட், லெஃப்ட் அவுட்புட், கிரவுண்டு, அந்த 3 வயர் தவிர லாஸ்ட் இருக்கிற அந்த வயர்லாம் நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். அந்த கனெக்டரை நீட்டாக நமக்கு வந்து நமக்கு தேவையான மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். பவர் சப்ளை வரதான் செக் பண்ணுறதுக்காக பவர் கார்டை இன்சர்ட் பண்ணிக்கிட்டேன். இன்சர்ட் பண்ணிட்டு நான் பார்த்தா ஃப்ரண்ட்ல நம்மளோட கேபிள் வந்து அன்ஃபார்ச்சுனேட்ல கட் ஆயிட்டு. ஸோ அதை நான் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக அதே மாதிரி இன்னொரு பவர் கனெக்டர் எடுத்துட்டு அதோட கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு இது வந்து பவர் கனெக்டருக்கு யூஸ் பண்ணுறோம். அடுத்து இருக்கிறது வந்து ஆடியோ அவுட்புட் கேபிளா யூஸ் பண்ணுறோம். பட் நமக்கு இன்னொரு வயர் இருக்கு, எல்லோ கலர். அதை பொறுத்த வரைக்கும் FM ஆண்டனாவோட சிக்னலுக்காக அந்த வயரை யூஸ் பண்ணுறோம். அடுத்து முதல்ல சொன்ன மாதிரி அந்த ஆடியோ இன்புட் கேபிள் தேவைப்படாது. ஸோ அதை அப்படியே நான் உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளோட MP3 போர்டில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக அதோட பவர் சப்ளைக்காக 5 volt பவர் சப்ளை கனெக்டரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆடியோ அவுட்புட்காக அவுட்புட் கேபிளே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளோட MP3 போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கரெக்டாக அதோட பவருமே வந்துருச்சு. எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. இந்த MP3 மாடியூல ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த நான் ஒரு இடத்த மார்க் பண்ணி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு ஸ்பீக்கர் கனெக்ஷன் மட்டும் தான் இருக்கு. இப்போ ஸ்பீக்கர் எடுத்துக்கலாம். அந்த ஸ்பீக்கர் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப பழைய ஸ்பீக்கர். இதோட சாங் அவுட்புட் நமக்கு அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் டேமேஜ் இருக்கு. ஸோ இந்த ஸ்பீக்கர் நான் ரீப்ளேஸ் பண்ண போறேன். இதே மாதிரி இன்னொரு ஸ்பீக்கர் ஆல்ரெடி இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்பீக்கர் எடுத்துக்கிறேன். இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு அவுட்புட் நல்லா இருக்கும். இதே மாதிரி நான் பக்கத்தில் இருக்கிற சேம் குவாலிட்டி நமக்கு கிடைக்கணும்ல, அதனால அதிலேயே நான் கரெக்டாக அந்த பழைய ஸ்பீக்கர் ரிமூவ் பண்ணிட்டு புதுசாக எடுத்த இன்னொரு ஸ்பீக்கர் கரெக்டாக அந்த கிரில்ல ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்பீக்கர்ல வயர் கனெக்ட் பண்ணிக்கிறேன். லெஃப்ட் ஸ்பீக்கர்ல 2 வயரையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரைட் ஸ்பீக்கர்லேயே 2 வயரையும் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு டோட்டலாக முக்காசி வேலையை முடிச்சாச்சு. இப்போ இந்த 2 ஸ்பீக்கர் நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இருக்கிற கேப்ல ஃபிக்ஸ் பண்ணக்கப்புறம் பக்கத்தில் அந்த ஏர் வெண்ட் கோல்டு இருக்கும்ல, சப்வூஃபர்ல இருந்து வர்றது, அதுக்கு ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பையும் நான் இப்போ கரெக்டாக க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ நமக்கு எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. இப்போ இந்த சாங்கை நான் அவுட்புட் செக் பண்ணுறதுக்காக ஒரு சாங் ப்ளே பண்ணிப்பாங்க. நமக்கு சவுண்ட் பொறுத்த வரைக்கும் நல்லா லவுடாக கிறிஸ்பியாக இருக்குது. நமக்கு வந்து ப்ராப்பராக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒர்க் ஆகுது. இப்போ ப்ளே பண்ண சவுண்ட் உங்களுக்கு நான் ப்ளே பண்ண காமிக்க முடியாது, எனக்கு வந்து காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். நான் லாஸ்ட்டாக வேற ஒரு சாங் ப்ளே பண்ணி காமிக்க அவுட்புட்டுக்காக. இப்போ இந்த இடத்துல இந்த கேப்பை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி 2 ரப்பர் ஷீட்டை நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதே மாதிரி பக்கத்தில் இந்த 2 ஸ்பீக்கருமே நமக்கு வந்து க்ளூ போட்டு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ சாங் அவுட்புட் கேட்டு பார்க்கலாம். Bluetooth mode. Paired. Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.